ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா காக்டைல் பேர்ட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் பவானி அப்படின்ற பிளேஸில் லக்ஷ்மி நகர் பிளேஸ்க்கு வந்திருக்கும். ஸோ இந்த ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காக்டைல் பேஸ்ட் ஃபார்ம். ஸோ இதை வச்சிருக்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர். ஸோ ப்ரொஃபஸராக இருந்து அவர் வந்து காலேஜ்லேருந்து எல்லாம் ஜாபை ரிசைன் பண்ணிவிட்டு இந்த ஃபுல்லாக இந்த பேர்ட்ஸ் ப்ளஸ் அக்ரிகல்ச்சர் எல்லாமே பார்த்துட்ருக்காரு. ஸோ அவரோட ஃபார்முக்கு நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா இந்த ஃபார்ம் வந்துட்டு இருக்கிறதுலே சவுத் இந்தியாவிலே வந்து ஒரு பிக்கஸ்ட் ஃபார்ம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காக்டெயில் ஒரு 60 பேர்ஸ் கிட்ட மட்டுமே வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஃபார்முக்கு இது வரைக்கும் யாரும் விசிட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஃபார்ம் தான் நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். ஸோ டாப் கிளாஸ் டாப் குவாலிட்டியான எல்லா பேர்ட்ஸுமே இங்கே வந்து இருக்குங்க. காக்டெயிலை பொறுத்த வரைக்கும் என்ன நீங்கள் டாப்பாக பார்க்குறீங்களோ அது எல்லாமே இருக்கும். ஸோ சைஸ் வைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ நானே ஃபார்மை விசிட் பண்ணி ஆச்சரியப்பட்டுட்டேன். ஸோ இந்த ஃபார்மை நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ணா, உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அண்ணா. வணக்கம், என்னோடய பேர் வந்துட்டு நல்லசாமி. வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படி பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு பவானி லக்ஷ்மி நகரில் வந்துட்டு நான் ஸ்டே பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அதெல்லாம் ஜாப் ரிசைன் பண்ணிவிட்டு நான் ஃபுல் டைமாக இப்போ காக்டெயிலு, அப்புறம் வந்து டாக்ஸு, கொஞ்சம் அக்ரிகல்ச்சர் பேஸ்ட் ஒர்க்கு, ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். காக்டெயில் பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்டு ஒரு 12 இயர்ஸ் ஆச்சு இந்த காக்டெயிலில் எக்ஸ்பீரியன்ஸு. இப்போ டாக்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1 இயர் ஆச்சு பண்ணிகிட்ருக்கோம். இது ஒரு சைக்கிளிங் ப்ராசஸ் மாதிரி தான். இப்போ காக்டெயிலில் வந்துட்டு வேஸ்ட் ஆகிறத வந்துட்டு ஃபுட்டு வேஸ்ட் ஆச்சு அப்படின்னா அதை நாங்கள் வந்து கோழிக்கும் காடைக்கும் யூஸ் பண்ணிக்கிறேன். அதோட எக்ஸ்கிரீஷன், அதோட கழிவுகள் அந்த மாதிரி வேஸ்டேஜ் போச்சு அப்படின்னா அதை வந்து நாங்கள் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஒரு சைக்கிளிங் ப்ராசஸ் தான். எதுவுமே நாங்கள் வேஸ்ட் பண்ணுறதில்ல, எல்லாம் ப்ராப்பராக நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இங்கே ஃபார்மில் வந்து நீங்கள் 12 இயர்ஸாக வச்சுட்டு இருக்கீங்க பேர்ட்ஸ். ஸோ இப்போ இங்கே 12 இயர்ஸில் என்னென்ன பேர்ட்ஸ் இங்கே இருக்குன்னு உங்ககிட்ட? இப்போ என்ன அப்படின்னா நான் வந்துட்டு மெஜாரிட்டியாக பார்த்திங்க அப்படின்னா காக்டெயில்ஸ் வச்சுருக்கேன். காக்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 50லேருந்து ஒரு 60 பேர் காக்டெயில்ஸ் இருக்குது. ஆஃப்ரிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்துட்டு ஒரு 20 பேர் வச்சுருக்கேன். கொஞ்சம் பிஞ்சஸ் இருக்குது. இதோட ஃபுட்டு வேஸ்டேஜ் எல்லாம் நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதுக்காக சில வந்து கோழிகளும் சில காடைகளும் வச்சுருக்கேன். ஸோ அந்த காடையோட முட்டையை வந்துட்டு நான் டாக்கோ இல்லைன்னா நம்ம குழந்தைங்களுக்கோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்குவோம். கோழி வந்து நாங்கள் வந்துட்டு கறி அந்த பர்பஸ்க்கு, மீட் பர்பஸ்க்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். பார்த்திங்கன்னா மெஜாரிட்டியாக வந்துட்டு காக்டெயில்ஸ் தான் இருக்குது. காக்டெயில்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு 4 மியூட்டேஷன் வச்சுருக்கேன். ஒயிட் ஃபேஸ் அல்பினோ வச்சுருக்கேன், லுட்டினோ நார்மல் லுட்டினோஸ் பேட்ச் அது வச்சுருக்கேன், அப்புறம் பேஸ்டலில் வச்சுருக்கேன், க்ரீமில் இருக்குது. ஸோ அந்த 4 மியூட்டேஷன் பேர்ட்ஸ் வச்சுருக்கேன். இந்த மியூட்டேஷன் பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஓல்டு லைனேஜ், நல்ல பிளட் லைனு, ஹெவி சைஸ் பேர்டு. இப்போ நார்மல் குவாலிட்டி அப்படிங்கிறத விட ஒரு டாப் குவாலிட்டி பேர்ட்ஸ் தான் வந்து எங்கிட்ட இருக்குது. க்ரஸ் சைஸ்லேருந்து பேர்டோட சைஸ்லேருந்து எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் ஃபர்தராக அதை வீடியோவில் பார்ப்பீங்க நீங்கள். ஸோ இப்போ உங்ககிட்ட என்ன ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து இருக்குன்னா? ப்ரைஸ் ரேஞ்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் கிரே, லுட்டினோ இதெல்லாம் வந்து பேசிக் வெரைட்டின்னு சொல்லுவோம். ஒரு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணாவே இதுதான் நம்ம வந்து ஃபார்மில் முதல்ல வைக்கணும். இதெல்லாம் வைல்டு டைப்ஸ் சொல்லுவோம். வைல்டு டைப்ஸ்னால் எல்லா ஒரு கிளைமேட் கண்டிஷனுக்கும் வந்துட்டு இது அடாப்ட் ஆகும். ஸோ இது தான் பேசிக் வெரைட்டிஸு. இது பார்த்திங்க அப்படின்னா லாக்டவுனுக்கு முன்னாடி ஒரு ரேட்டு, இப்போ ஒரு ரேட் அப்படிங்கிறது தான் ஆகிப்போச்சு. இப்போ என்ன அப்படின்னா நார்மலாக கிரே எல்லாம் பார்த்தீங்கன்னா லாக்டவுனுக்கு முன்னாடி வந்துட்டு ஹேண்ட் ஃபீடிங் 6000 கொடுத்துட்டு இருந்தேன். செல்ஃப் ஃபீடிங் 6 பார்த்தீங்கன்னா 1500 இல்லை 2000 அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருந்துச்சு. இந்த கொரோனா இஷ்யூஸில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஸ்கூல் சில்ட்ரன்ஸும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் இந்த மொபைலு, டிவி அந்த இதிலிருந்து ஆப்ஷன்ஸ் வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பெட்ஸில் உள்ளே வந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா காக்டெயில்ஸ் இல்லை டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உள்ள வந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காக்டெயில்ஸோட ரேட்டு அதிகமாகிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் கிரேவே நான் வந்து ஹேண்ட் ஃபீடிங் 6 1000 கொடுத்துட்ருக்கேன். செல்ஃப் ஃபீடிங் 6 பார்த்தீங்கன்னா 2 இல்லை 2500 அந்த ரேஞ்சு போயிட்டுருக்குது. லுட்டினோ எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் ஹேண்ட் ஃபீடிங் 6 2000 போயிட்டுருக்கு. செல்ஃப் ஃபீடிங் 6 அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4000 4.5 போயிட்டுருக்கு. இதை விட அடுத்த வெரைட்டி போனோம்னா அல்பினோ வந்துட்டு அதுவும் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 2.5 அந்த மாதிரி ஹேண்ட் ஃபீடிங் 6. செல்ஃப் ஃபீடிங் பார்த்தீங்கன்னா 6000 வருது பேர் அந்த மாதிரி. இதை விட நீங்கள் ஐ வெரைட்டி போகணும் அப்படின்னா பேஸ்டல், க்ரீமு, அதில் வந்துட்டு சேடல் பேக்கு, ஸ்பாட்டடு, பட்டர்ஃப்ளை இந்த மாதிரி வெரைட்டிஸில் இருக்குது. அது அரௌண்டு 10,000 to 20,000 வரைக்கும் இருக்குது. செல்ஃப் ஃபீடிங் 6 எல்லாமே வந்துருக்கு. இப்போ நீங்கள் வந்து இப்போ சொன்னீங்களேண்ணா, இது பேராக கேட்டால் உங்ககிட்ட கிடைக்குமா? ப்ரீடிங் பேர் அப்படின்னு கொடுப்பீங்களா? எப்படின்னாப்பா இப்போது எல்லோரும் கஸ்டமர்ஸ் வந்துட்டு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் கஸ்டமர்ஸ் இருக்காங்க எனக்கு. நீங்கள் இப்போ ஹேண்ட் ஃபீடிங் 6 ஒரு சில கஸ்டமர்ஸ் எனக்கு என்னென்னா 20 days 6 வேணும்னு கேட்பாங்க. ஸோ நான் வந்துட்டு ஹேட்ச் ஆகி 20 days 6லேயே வந்து சேல் பண்ணிடுறேன். சில பேர் வந்துட்டு ஃபெதரிங் எல்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு 1 month 6 கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரியும் கொடுக்குறேன். சில பேர் வந்து செல்ஃப் ஃபீடிங் 6 கேட்பாங்க, அந்த மாதிரியும் கொடுக்குறேன். சில பேர் வந்துட்டு என்ன கேட்குறாங்க அப்படின்னா
பேரா வேணும்னு கேட்குறாங்க. பேரா வேணும் அப்படின்னு கேட்டால் நான் 1 இயர் பேர்டு கொடுக்குறேன். சில பேர் வந்துட்டு செமி அடல்ட் வேணும்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ வந்து 4 மந்த்ஸும் கொடுக்குறேன், 5 மந்த்ஸு செமி அடல்ட்டு. ஸோ அந்த மாதிரி பேர்ட்ஸும் கொடுக்குறேன். சில பேர் வந்துட்டு மேல் மட்டும் வேணும், ஃபீமேல் மட்டும் வேணும்னு கேட்குறாங்க. அதுவும் கொடுக்குறேன். இல்லை பேரா வேணும்னு கேட்குறாங்க, அது மாதிரி தரேன். என்ன அப்படின்னா ஒவ்வொரு கஸ்டமர்ஸ் வாண்டட் என்னவோ என்கொயரிஸ் வரதை பொறுத்து, அவங்க கொயரிஸ் பொறுத்து நான் கொடுக்குறேன். பட் என்ன அப்படின்னா என்கிட்ட இருக்கணும் அந்த பேர்டு. அந்த டைமில் அவங்க கேட்குற டைமில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃபார்வர்ட் பண்ணுவேன். இல்லை அப்படின்னா நம்பர் சேவ் பண்ணிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்துட்டு நான் மெசேஜ் பண்ணுவேன். ஸோ இப்போ நீங்கள் சேல் பண்ணுறது வந்து உங்களோட பிளேஸில் மட்டும்தான் பண்ணுறீங்களா, இல்லை ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ண முடியுமா உங்களால்? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த பேர்ட்ஸு பார்த்துட்ருக்கேன், டாக்ஸு, அக்ரிகல்ச்சர் ஒர்க்கு இது எல்லாமே பார்க்குறதுனால கொஞ்சம் ரிஸ்க் தான் எனக்கு. அதர் ஸ்டேட் வந்துட்டு எனக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறது. அதுவும் இந்த பிஃபோர் கோவிட் இஷ்யூஸ் பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக நான் எல்லா பக்கம் ட்ரான்ஸ்போர்ட் பண்ணேன். அரௌண்ட் சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருந்தேன். கேரளா, ஆந்திரா, கர்நாடகா பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இந்த கோவிட் இஷ்யூனால டிரான்ஸ்போர்ட்டேஷன் இஷ்யூஸ் வந்ததுனால மோஸ்ட்லி ஃபார்முக்கே வந்து எடுத்துகிட்டு போக சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னா ரிஸ்க் எனக்கு ரொம்ப கம்மி. ஃபார்முக்கு வந்தாங்க அப்படின்னா பேர்ட்ஸ் பார்க்குறாங்க, அந்த ஃபார்மை ஒரு விசிட் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கிது பேர்ட்ஸை பற்றி. ஸோ அதனால் மோஸ்ட்லி கஸ்டமர்ஸ் வந்து நான் வந்து ஃபார்முக்கே விசிட் பண்ணி வந்து பேர்டு எடுத்துக்குன்னு சொல்கிறேன். அப்படி இல்லை அப்படிங்கும்போது ஒரு சிலருக்கு வந்து நான் கொடுத்துட்றேன். ஈஸியாக கேரளா கொடுத்துட்றேன், கர்நாடகா வந்துட்டு நான் ஈஸியாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் பஸ்ஸில் கொடுத்துட்றேன். இப்போ கோவிட் இஷ்யூஸ் முடிஞ்சதுனால உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எல்லா பக்கம் பஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்கனால கொடுத்துட்றோம் எல்லா பக்கம். ஓகேண்ணா. ஸோ இப்போ ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்கள் ஃபார்ம் ஒரு விசிட் கூப்பிட்டு போகிறீங்களா, லைக் ஒரு டூர் மாதிரி? தாராளமாக வாங்க, பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காக்டெயிலில் பொறுத்தளவுக்கு நீங்கள் ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணுறது எப்படி, ப்ரீடிங் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். முதல்ல வந்து நம்ம பேர்டு வந்துட்டு காக்டெயிலில் வந்துட்டு ப்ரீடிங்க்கு செல் பண்ணுறோம் அப்படின்னா நல்ல ஹெல்த்தியான பேர்டை செல் பண்ணணும். அது வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோ அல்லது வேறு எங்கேருந்து ஃபார்ம் இருக்கிறீங்க, முதல்ல செலெக்ஷன் ஆஃப் தி பேர்டு வந்துட்டு ஹெல்த்தியாக இருக்கணும். நீங்கள் வந்துட்டு அது 5 மந்த்ஸில் டு ஒரு 8 மந்த்ஸில் செல் பண்ணிங்கன்னா பெட்டர். ஏன்னா ப்ரீடிங் பேர் ஒரு இடத்துலேருந்து சக்ஸஸ் ஆகிருக்கும், அது உங்கள் பிளேஸுக்கு வந்துட்டு ப்ரீட் ஆகிறதுங்கிறது கஷ்டம். அதனால் பெட்டர் வந்துட்டு செமி அடல்ட்டாவோ அந்த மாதிரி செல் பண்ணிக்கோங்க. இல்லை சிக்ஸாக இருந்தாலும் பெட்டர். அதை கொண்டு வந்துட்டு உங்கள் பிளேஸ்க்கு ஒரு 4 to 5 months பழக்குங்க. அது நீங்கள் கரெக்டாக உங்கள் இடத்துக்கு ஃபீடிங்கு, உங்கள் பிளேஸு, அந்த என்விரான்மெண்ட், தட் மீன்ஸ் அந்த கிளைமேட் கண்டிஷன்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் அடாப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்புறம் உங்கள் பிளேஸில் நீங்கள் ப்ரீடி பாக்ஸ் மாட்டினீங்க அப்படின்னா அது ஈஸியாக வந்துட்டு ப்ரீட் ஆகும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா காக்டெயில் வந்துட்டு லுட்டினோல்ருந்து அல்பினோ, ஒயிட் ஃபேஸ் இது எல்லாமே வந்தீங்க அப்படின்னா கரெக்டான ப்ரீடிங் ஏஜ் அப்படின்னா மேலுக்கு 1 year கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஃபீமேலுக்கு வந்துட்டு 11 monthsலேருந்து ஒரு 1 year அதுவும் ஆயிருந்துச்சுன்னா பெட்டர். தட் மீன்ஸ்னா 1 year இருந்துச்சுன்னா காக்டெயில் வந்து ப்ரீடிங் வந்துட்டு சக்ஸஸ் ஆகும். அதுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா நிறையா எக்கு வந்துட்டு ஃபெர்டிலிட்டி ஆகிறது ப்ராசஸ், அப்புறம் வந்துட்டு பேரண்ட்ஸ் பிஹேவியரு, ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் நிறைய வரும். பெட்டர் வந்துட்டு 1 year கம்ப்ளீட் ஆயிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பேர்ட்ஸ் வந்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்காங்க ப்ரீடிங்க்கு. இப்போ ப்ரீடிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 to 6 monthsலேயே வந்துட்டு மேல் அண்ட் ஃபீமேல் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். அந்த க்ரஸ்ட் வந்து நல்லா லென்த்தாக இருக்கும் மேலுக்கு. இப்போ நார்மல் லுட்டினோ பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் வந்து நல்லா டார்க்காக இருக்கும் மேலுக்கு. அது சவுண்டு நீங்கள் விசில் பண்ணிங்கன்னா திருப்பி உங்களுக்கு ரிப்ளை பண்ணும். அவங்க எல்லாமே மேலு. ஃபீமேலாக இருந்தால் பெல்விக் போனில் வந்துட்டு கொஞ்சம் கேப் அதிகமாக இருக்கும். இந்த இந்த சீக் வந்துட்டு கொஞ்சம் லைட் கலராக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஐடென்டிஃபிகேஷன் பை எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கே வரும். இல்லை அப்படின்னா நம்ம டிஎன்ஏ டெஸ்ட் இருக்குது. த்ரூ அந்த டிஎன்ஏ டெஸ்ட் மூலமாக நம்ம மேல் அண்ட் ஃபீமேல் வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பேர்ட்ஸ் வந்து செல் பண்ணிக்கோங்க. செல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கேஜ் சூஸ் பண்ணுறதுங்கிறது வந்துட்டு கேஜ் எப்படி இருக்குன்னா ஒரு 2க்கு 1.5 இல்லைன்னா 3க்கு 2. ஸோ அந்த மாதிரி கேஜ் வந்து செல் பண்ணிக்கணும். ஹைட் வந்துட்டு 1.5 இருந்தால் போதும். 2 லென்த்து ஆர் பிரெத் வந்துட்டு 3 இருக்கிற மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இருந்துச்சுன்னா பெட்ரு. நல்ல ஒரு ஸ்பேசியஸாக இருந்தால் தான் அவங்களும் ஒரு கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ தான் ப்ரீடிங்க்கு கொஞ்சம் நல்ல சக்ஸஸாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் போயிட்டீங்க அப்படின்னா மோஸ்ட்லி நீங்கள் வந்துட்டு நீங்கள் ஒரு பாக்ஸ் மாட்டி மேல் அண்ட் ஃபீமேலாக அது உள்ளே விட்டுட்டீங்க அப்படின்னா வித்தின் ஒரு 1 monthல் அது என்ன அப்படின்னா மேல் அண்ட் ஃபீமேல் வந்துட்டு அந்த பாக்ஸ் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி பாக்ஸை பிடிச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு எக்கு வைக்கிறது எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடும். எக்கு இன்குபேஷன் பீரியட் பார்த்திங்கன்னா ஒரு 21 days எக்கு வந்து இன்குபேஷன் ஆகும். அதுக்கப்புறம் ஹேட்ச் ஆச்சு அப்படின்னா அரௌண்ட் 1.5 months to 2 months வந்துட்டு எல்லா சிக்ஸும் நெஸ்ட் அவுட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்துடும். இதில் ஃபுட் ஐட்டம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி ட்ரை ஃபுட்டில் வந்துட்டு தெனை, சாமை, வரகு, காட்டுக்கம்பு, ராகி, ஸோ இந்த மாதிரி எல்லாமே ட்ரை ஃபுட்டில் கொடுக்குறேன். சன்ஃப்ளவர் சீட் கொடுக்குறேன். அப்புறம் கட்டில் போன் கொடுத்துருப்பேன். செம்மண் கூட கொடுப்பேன் நான். இதுக்கு செம்மண் அப்படிங்கிறது வந்து நார்மலாக நம்ம லேண்ட்லேருந்து இருக்கிறதில்ல, புத்து மண்ணுன்னு சொல்லுவோம். புத்து மண் அப்படின்னா கரையான் கொண்டு வந்து வைக்கிற மண். இப்போ கரையான் வந்துட்டு மண்ணுக்குள்ளே இருந்து உள்ள அடி மண்ணிலிருந்து மேலே கொண்டு வரும்.
அந்த கரையான் வந்து எங்கே அதிகமாக வரும் அப்படின்னா ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணாது, நம்ம பெஸ்டிசைட்ஸ் யூஸ் பண்ணாத நிலத்தில் மட்டும்தான் கரையாக இருக்கும். அந்த மாதிரி வர மண் வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து கொண்டு வரது பார்த்திங்கன்னா நியூட்ரிஷன் வேல்யூ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், நிறைய மினரல்ஸ் வந்து அதில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மண் வந்துட்டு காஞ்ச புத்து அதிலிருந்து நாங்கள் கட் பண்ணி எடுத்து வந்து அதை கொண்டு வந்து வச்சோம் அப்படின்னா அப்படியே கொறிச்சு இவங்க சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ கட்டில் பண்ணோட சேர்த்து நான் இந்த மாதிரி வைக்கிறதுனால நியூட்ரியன்ஸ் அவங்களுக்கு மினரல்ஸ்லாம் இதிலேருந்து பேலன்ஸ் பண்ணிக்கிறாங்க அவங்க. சாஃப்ட் ஃபுட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பாசிப்பயிறு, கோதுமை, கருப்பு சுண்டல் இதெல்லாம் சோக்கூடாக கொடுக்கலாம். சோக் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரவுட் பண்ணி கொடுக்கலாம். அதில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் வந்து இருக்கும். அது மாதிரி வெள்ளை சுண்டல், காபிள் சுண்டல்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவுமே நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி சாஃப்ட் ஃபுட்டெல்லாம் வந்து நீங்கள் வந்துட்டு சிக்ஸாக இருக்கும்போது கொடுத்தீங்க அப்படின்னா சிக்ஸோட சைஸு நல்லா வரும், ஹெல்த்தியாக வரும். ஸோ அதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேர்ட்ஸ் காக்டெயில் பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா வெயில் காலத்தில் வந்துட்டு நிறைய சாஃப்ட் ஃபுட்டு சாப்பிடுவாங்க. குளிர்காலம் பார்த்திங்க அப்படின்னா அப்போ ட்ரை ஃபுட்டு நிறைய எடுத்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை ஃபுட்டு வந்து நிறைய குளிர்காலத்தில் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா சோக்குடு ஃபுட்டோ இல்லை வந்து சாஃப்ட் ஃபுட்டோ கொடுத்திங்க அப்படின்னா சில டைமில் வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் கூட வரும். ஸோ அதனால் வெயில் காலத்தில் வந்துட்டு நிறைய சாஃப்ட் ஃபுட்டும் குளிர்காலத்தில் நிறைய ட்ரை ஃபுட்டும் நீங்கள் கொடுத்து அந்த மாதிரி பழக்கிக்குவாங்க பேர்ட்ஸை. ஸோ இங்கே நிறைய காக்டெயில்ஸ் இருக்குல்லண்ணா, ஸோ இந்த காக்டெயில்ஸில் என்னென்ன மியூட்டேஷன்ஸ் இருக்குதுன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா? இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா பேஸ்டலு எங்கிட்ட இருக்கிறதுலே வந்து நல்ல ஓல்டு லைனேஜ், நல்ல ஹெவி சைஸு பேஸ்டல். அது பேஸ்டல் போல் ஃபீமேலு. அவங்க வந்துட்டு பேஸ்டலில் வந்துட்டு செடல் பேக் மேலு. இப்போது இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நார்மல் பேட்ச்சு. நார்மல் பேட்ச்னால் இந்த லுட்டினோ, நார்மல் கிரே சொல்லுவீங்களே, ஸோ அந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா அந்த கன்னத்தில் வந்து பேட்ச் வந்து நல்லா டார்க்காக இருக்கும், டார்க் ஆரஞ்சு கலர் இருக்கும், ரெட்டிஷ் அந்த மாதிரி கலந்து. ஸோ இவங்க தான் பேசிக் வெரைட்டிஸ். இவங்க வந்துட்டு வைல்ட் டைப்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து எல்லா கிளைமேட் கண்டிஷன்ஸ்க்கும் வந்துட்டு இது அடாப்ட் ஆகும். இந்த வெரைட்டிஸ் இது நார்மல். அடுத்து இது பார்த்திங்கன்னா இது பேஸ்டல். இது பேஸ்டல்னால் நார்மலாக இருக்கிற அந்த ஆரஞ்சு சீக்கை விட லைட்டாக இருக்கும், லைட் எல்லோ கலர் மட்டும் இருக்கும். அதை விட இது கொஞ்சம் பேர்டு வந்து ரொம்ப காஸ்ட்லி. அது வந்துட்டு அடுத்து வந்த மியூட்டேஷன்ஸ். இந்த மியூட்டேஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு இது வந்து நார்மல் கிரேயை விட வந்து ரேட் வந்து கொஞ்சம் நமக்கு கூட வரும். இப்போது இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் அல்பினோவில் சேடல் பேக்கு ஃபீமேல் போட்டிருக்கேன். இது வந்துட்டு பேஸ்டலில் வந்துட்டு மேல் வந்துட்டு கிரே. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் போடலாம். ஒரு அல்பினோ மியூட்டேஷனும் ஒரு பேஸ்டலில் மியூட்டேஷன் போடலாம். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் போடும்போது என்ன சிக்ஸ் வரும்? இந்த மாதிரி காம்பினேஷன் போடும்போது டாமினன்ட் வந்துட்டு உங்களுக்கு பேஸ்டல் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி அதில் வந்து அதிகமான பேஸ்டல் சிக்ஸ் வரும். இப்போ நம்ம எக்ஸாக்ட் சேடல் பேக்கு நான் ஃபீமேல் போட்டிருக்கேன். இப்போ மேல் வந்துட்டு சேடல் பேக்கில் வந்து மிஸ் மார்க்கிங்காக இருக்குது. பேஸ்டல் வந்துட்டு எக்ஸாக்ட் சேடல் பேக்லேயும் நமக்கு வரலாம். அந்த மாதிரி இதை வந்துட்டு நம்ம எதுவுமே கெஸ் பண்ண முடியாது. சிக்ஸ் வந்துட்டு எக்ஸாக்ட் சேடல் பேக்கில் நமக்கு பேஸ்டல் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா காக்டெயில் பொறுத்தளவுக்கு ஹீட் எவ்வளோ இருந்தாலும் வந்துட்டு அவங்க டாலரேட் பண்ணிக்குவாங்க. ரெய்னி சீசனும் நமக்கு அந்த குளிர்காலம் தான் ரொம்ப பிரச்சனையான இது. என்ன அப்படின்னா நீங்கள் அந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் வந்துட்டு அந்த 4 மந்த்ஸும் ரொம்ப கேரிங்காக காக்டெயில் பார்த்துக்கணும். இந்த டைம் தான் வந்துட்டு ரொம்ப டேஞ்சரான பீரியட்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா ரெய்னி ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த காக்டெயில் பொறுத்தளவுக்கு ஃபுட் எடுக்கிறதே கன்சியூமிங்கே ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இவங்களே ஃபுட் எடுக்காத போது சிக்ஸ் ஃபீட் பண்ணுறதும் ரொம்ப குறையும். ஸோ இந்த டைமில் மோஸ்ட்லி நம்ம ப்ரீடிங் அவாய்ட் பண்ணுறது பெட்ரு. செப்டம்பர், அக்டோபர், நவம்பரில் வந்து ப்ரீடிங் சுத்தமாக நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு பேர்டை மட்டும் நம்ம ஹெல்த்தியாக வச்சுருந்தாவே போதும். ஜான்வரிக்கு மேலே நம்ம வந்து ப்ரீடிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து நல்ல ஒரு ஹீட் ப்ரொடக்ஷனாக இருக்கிற நம்ம ஹீட் ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி ஃபுட்டு நிறைய கொடுக்கணும். அந்த ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய ட்ரை ஃபுட்டில் வந்துட்டு சாமை, வரகு, கம்பு, கேழ்வரகு அந்த மாதிரி சேர்த்திக்கலாம். அதோட வந்து சன்ஃப்ளவர் சீடு, சஃபோலா சீடு, ஓட்ஸு, ஸோ இந்த மாதிரி ட்ரை ஃபுட்டாக நிறைய கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்துட்டு ஈஸியாக, தட் மீன்ஸ் அது வந்து அந்த டைமில் அதுதான் விரும்பும். அந்த குளிர்காலத்துக்கு வந்து அதுதான் விரும்பும். சோக்குடு ஃபுட்டு அதிகமாக அது எடுக்காது. அதேமாதிரி சோக்குடு ஃபுட்டு நிறைய கொடுத்தீங்கன்னா மழை காலத்தில் வந்துட்டு ஈஸியாக ஈஸ்ட்டும் ஃபங்கலும் உங்களுக்கு வரும். ஸோ அந்த இன்ஃபெக்ஷன் போச்சு அப்படின்னா டைஜஷன் ப்ராப்ளம் வரும். அப்போ தான் வந்துட்டு அதுக்கு வந்து டயரியா வருது, அந்த சுக்கான்னு சொல்லுவாங்க, அது கிரீனிஷாக மோஷன் போகிறது. ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸெல்லாம் வரும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா பெட்டர் வந்துட்டு நம்ம சோக்குடு ஃபுட்டு நிறைய தராமல் ட்ரை ஃபுட்டு நிறைய நம்ம குளிர்காலத்தில் கொடுத்தோம் அப்படின்னா காக்டெயில் வந்துட்டு நம்ம ப்ரொடக்ட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து நைட் டைமு ரொம்ப மழை இருந்துச்சு அப்படின்னா அது ஃபுட்டு மார்னிங்லேருந்து எடுக்காது. அந்த டைமில் பெட்டர் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி குண்டு பல்ப்பு போடுங்க. குண்டு பல்ப் போட்டிங்க உள்ள கொஞ்சம் ஹீட்டு இருந்துச்சு அப்படின்னா அது வந்துட்டு சஸ்டெயின் ஆகும். அந்த இன்கேண்டசன் பல்ப்னு சொல்லுவாங்க குண்டு பல்ப்பு. ஸோ இது யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அது ஹீட் நிறைய ப்ரொடக்ஷன் ஆகும். இது இல்லை ஹீட்டர் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம்
பாதுகாப்பாக இருக்கும் அதுக்கு. அப்புறம் வாட்டர் மெயின் இது. வாட்டர் பார்த்திங்க அப்படின்னா நான் மோஸ்ட்லி வந்துட்டு இன்றைக்கி மார்னிங் வந்து நான் 8 o'clock வாட்டர் வைக்கிறேன் அப்படின்னா அதை நைட்டு 6 o'clock நான் எடுத்துருவேன். ஈவினிங் 6 o'clock வாட்டர் ஃபுல்லாக எடுத்து ரிமூவ் பண்ணிடுவேன். ஏன்னா அதில் நிறைய ஃபுட்டு வேஸ்டேஜ் இருக்கும், எக்ஸ்கிரீஷன்ஸ் அதுக்குள்ளேயே போட்டு வச்சிருக்கும். நெக்ஸ்ட் டே மார்னிங் வரைக்கும் விட்டிங்க அப்படின்னா அது வந்து ஈஸியாக அந்த தண்ணி குடிச்சிட்டு அதுக்கு டிசீஸ் நிறைய வந்துடும். ஸோ அது என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தண்ணியை முழுசாக வந்து நைட் எடுத்துடணும். காலையில் வந்துட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து வைக்கணும். அது இந்த செப்டம்பர் அக்டோபர் நவம்பரில் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் லைட்டாக வார்ம் வாட்டர் வைக்கிறது இன்னும் பெட்டர். ஏன்னா ரொம்ப சில்னஸாக இருக்கும், அது வந்துட்டு குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லைட்டாக வாட்டரை ஹீட் பண்ணி ஒரு வார்ம் கண்டிஷனில் நீங்கள் வச்சா இன்னுமே பெட்டராக இருக்கும். அப்போ நிறையா தண்ணி எடுத்துக்குவாங்க இவங்க. இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா லுட்டினோ பேஸ்டல் பேர்ல் சொல்லுவோம், சின்னமன் பேஸ்டல் பேர்லு. இவங்க பேரண்ட் பார்த்தீங்கன்னா லுட்டினோ ஃபீமேலு, சின்னமனில் வந்துட்டு மேலு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கலர் சிக்ஸ் தான். இது மாதிரி கிடைக்கிறது எல்லாமே வந்துட்டு இது பார்த்திங்க அப்படின்னா அரௌண்டு ஒரு 1.5 months 6 ஆச்சு. இப்போ தான் நெஸ்ட் அவுட் ஆகிருக்காங்க. செல்ஃப் ஃபீடிங் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பேரண்ட்ஸ்டையும் ஃபீடு வாங்குறாங்க, இப்போ செல்ஃப் ஃபீடிங்கும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு 2 weeks ஆச்சுன்னா ஃபுல்லாக பேரண்ட்ஸ்னு செப்பரேட் பண்ணிடுவேன். அப்புறம் அதுக்கப்புறம் தனியாகவே இவங்க ஃபுட் எடுக்க பழகிடுவாங்க. இது ஆல்மோஸ்ட் ஃபீமேலாக வரும். இந்த பேர்ல் மார்க்கிங் வந்துச்சுனாவே ஆல்மோஸ்ட் ஃபீமேல் தான். ஸோ இப்போ இதுலேருந்து ஹேண்ட் ஃபீடிங் கொடுப்பீங்களாண்ணா? இல்லை, இது ஒரு சிலர் என்ன விரும்புகிறாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே ஹேண்ட் ஃபீடிங் எடுத்துடுறாங்க, ஃபெதர்ஸ் எல்லாம் வரதுக்கு முன்னாடியே. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்துட்டாங்கன்னா கடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க இவங்க. அப்புறம் ஃபீடிங் வந்துட்டு தானாக எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஃபீடிங் வந்துட்டு ஃபுல்லாக நம்மளை டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்திங்கன்னா தான் ஹேண்ட் ஃபீடிங்க்கு வந்துட்டு வரும். அதுமாதிரி டேம்டுக்கு வரும். நம்ம சொல்கிறத தான் நம்ம பழக்க முடியும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்துட்டு யாரும் விரும்புறதில்ல ஹேண்ட் ஃபீடிங்க்கு. இதுக்கு முன்னாடியே எடுத்துருவாங்க, ஃபெதரிங் எல்லாம் வரதுக்கு முன்னாடியே எடுத்துருவாங்க. இது வந்துட்டு சேடல் பேக்குன்னு சொல்கிறோம். அல்பினோவில் சேடல் பேக்கு. இது பேரண்ட்டு பார்த்திங்கன்னா 2 பேருமே வந்துட்டு மிஸ் மார்க்கிங்கில் வந்துட்டு பேர்ல் ஸ்பாட்டட் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து சேடல் பேக் சிக் வந்துருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு இந்த மாதிரி சேடல் பேக்கு, பட்டர்ஃப்ளையு, ஸ்பாட்டடு, மிஸ் மார்க்கிங்கு, கிளியர் பைடு இதுலேருந்து நம்ம எந்த மாதிரி சிக்ஸும் எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது. ஈவன் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2மே கிளியர் பைடாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு சேடல் பேக்கில் வரலாம், பட்டர்ஃப்ளையில் வரலாம். நீங்கள் பட்டர்ஃப்ளை பேரண்ட்ஸ் போடுவீங்க, உங்களுக்கு வந்துட்டு சிங்கிள் ஸ்பாட்டட் மட்டும் வரும். ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு 4-5 கலரில் வந்துட்டு நீங்கள் எந்த சிக்ஸும் நம்ம கரெக்டாக ப்ராப்பராக எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது. அது நிறைய பிளட் லைன் மிக்ஸ் ஆகி வந்துட்டுருக்கும். ஸோ இவங்க பேர் 2 பேர் பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டடு, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேடல் பேக் சிக்ஸ் வந்துருக்குது. இந்த ஃபார்மை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்குங்க. லைக் நெஸ்ட் பாக்ஸை எப்படி வந்து அரேஞ்ச் பண்ணுறது, நெஸ்ட் பாக்ஸ் கேர் எப்படி பண்ணுறது, அண்ட் சிக்ஸை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, சிக்ஸை எப்படி கேர் பண்ணுறது, ஸோ ஒரு எக்ஸை எப்படி ஃபர்டிலிட்டி பார்க்குறதுன்னு சொல்லி இன்னும் நிறைய விஷயம் வந்து இந்த ஃபார்மில் பார்க்க வேண்டியது இருக்குங்க. ஸோ இதே வீடியோவை நம்ம கண்டினியூஷன் வீடியோவாக அடுத்த வீடியோவில் நம்ம போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஸோ அடுத்த வீடியோ வந்து சீக்கிரமாக நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம்.